அனைவருக்கும் வணக்கம். இதுவரையில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அருகம்புல். இளைத்த உடம்பை தேற்றுறதுக்கு அருகம்புல் மிகச்சிறந்த ஒரு மூலிகையாகும். இந்த அருகம்புல்லை சமஸ்கிருதத்தில் தூர்வை என்று அழைக்கப்படுகின்றது. அருகம்புல்லில் நார்ச்சத்து, புரதச்சத்து, சாம்பல் சத்து, நைட்ரஜன், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம், கந்தகச்சத்து ஆகியவை உள்ளன. இரத்தத்தில் ஹீமோக்ளோபின் எனப்படும் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தேவையான குளோரோபில், பிராணவாயு, புரதம், தாது, உப்புக்கள் ஆகியவை இதில் ஏராளமாக அடங்கியுள்ளன. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்றன. இரத்தத்தில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் மருத்துவத்தோடு அருகம்புல் சாறு தினசரி சேர்த்து கொண்டு வர அதற்கு நல்ல பயன் கிடைப்பதாக ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஊளைச்சதை தொந்தி குறைத்து உடலுக்கு சுறுசுறுப்பு கொடுக்கின்றன. பல்களில், ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை தடுத்து நிறுத்தி வாய் துர்நாற்றத்தை போக்கி இதை வாயிலிட்டு மென்று விரலால் பல் துளக்கி ஈறுகளில் மசாஜ் செய்து வர குப்பளிக்கும் பொழுது பல்களில் உறுதித்தன்மையும் நீரிழிவு, மாரடைப்பு ஆகியவற்றை தடுக்கின்றன. பச்சை அருகம்புல்லை நன்கு நீரில் கழுவி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை அரைத்து வடிகட்டி காலை 100 மில்லி வீதம் குடித்து வரலாம். அல்லது அருகம்புல்லை நிறைய நீரில் இட்டு சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து புல்லின் நிறம் மாறும் பொழுது இறக்கி வடிகட்டி சிறிது மிளகுத்தூள் சேர்த்து பருகலாம். அருகம்புல் சாற்றினை தினசரி அருந்தினால் தோலில் ஏற்படும் அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி நீங்கும். மற்றும் நாள்பட்ட வெள்ளை, சிறுநீர் சம்பந்தமான நோய்கள், சிறுநீர் எரிச்சல், நீரடைப்பு, நீர் கடுகடுப்பு ஆகியவை குணமாகும். அருகம்புல்லுடன் மஞ்சள் சேர்த்து சொறி, சிறங்கு, பூச்சி குணமாகும். சாற்றுடன் தேன் அல்லது நீராகாரம் சேர்த்து பருகலாம். இது உடலுக்கு மிகவும் நல்லது. இது இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க, ஃபார்வர்ட் செய்யுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.